நான் உங்க RJ Naga பேசுறேன். இன்னைக்கு டேஸ்ட் ஆஃப் மதுரையில நம்ம சினி சுவை ரெஸ்டாரண்ட்டுக்கு வந்திருக்கோம். எவ்ரி மந்த் வந்துட்டு நம்ம நிறைய வீடியோஸ்ல வந்து மதுரையில இருக்கிற டேஸ்டியான ஃபுட்டை டேஸ்ட் பண்ணுவோம். ஆனா இன்னைக்கு நம்ம வயிறுக்கு மட்டும் இல்ல நம்மளோட கண்களுக்கும் விருந்தா இருக்க போது எஸ் ஒரு மூவி தீம்ல ஒரு ரெஸ்டாரண்ட் நம்ம மதுரையில ஓபன் பண்ணிருக்காங்க. அந்த ரெஸ்டாரண்ட்குள்ள தான் இப்போ நம்ம போக போறோம். வாங்க போலாம். ஸோ இன்றைக்கி டேஸ்ட் ஆஃப் மதுரையில் வந்து நம்ம சினி சுவை ரெஸ்டாரண்ட்க்கு வந்திருக்கோம். ஸோ சினி சுவை ரெஸ்டாரண்ட்டில் இவ்வளோ டைப் ஆஃப் வெரைட்டிஸில் ஃபுட் வந்து நம்மளுக்காக சர்வ் பண்ணியிருக்காங்க. ஸோ நம்ம கூட செஃப்பும் இருக்காரு. ஹாய் செஃப், உங்களை பற்றி சொல்லுங்கள். மணிமாறன் ரொம்ப சைலண்ட்டாக பேசுகிறாரு. ஓகே மணிமாறன் சார், இப்போ வந்து நிறைய ஐட்டம்ஸ் வந்து நீங்கள் சர்வ் பண்ணியிருக்கீங்க இல்லையா? ஸோ இதில் ஃபஸ்ட்டு வந்து இது என்ன? இது வந்து சில்லி சீஸ் குல்ச்சா பாக்கெட். சில்லி சீஸ் குல்ச்சா பாக்கெட். குல்ச்சா பாக்கெட் கரெக்டாக சொல்லுன்னா சில்லி சீஸ் குல்ச்சா பாக்கெட் வந்து வச்சுருக்காங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா சீஸ் க்ரீன் சில்லி தனியா. ஸோ இது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு டிஃப்ரெண்ட்டாக ஒரு நல்ல ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. நான் இது வரைக்கும் இது பார்த்ததே இல்லை. ஸோ இந்த டிப்பிங்கோட சாப்பிடலாம் இல்லையா? இது என்ன டிப்? இது வந்து மக்னி கிரேவி. மக்னி கிரேவி. மக்னி கிரேவி. மக்னி வந்து மக்னின்றது பட்டர். பட்டர் ஓகே. பட்டர் அண்ட் கிரீம் கிரேவி. ஆக்சுவலி நமக்கு வந்து சாப்பிடதான் தெரியுதா? இந்த சாப்பாட்டோட பேர்லாம் தெரிய மாட்டேங்குது. ரொம்ப நல்லா இருக்கு. இது பேர் மறுபடியும் சொல்லுங்க. சில்லி சீஸ் குல்ச்சா பாக்கெட். சில்லி சீஸ் குல்ச்சா பாக்கெட். சாப்பிட்டதுக்கு அப்புறம் தான் அதோடைய பேர் எனக்கு ஃபுல்லாக வருது. ரொம்ப நல்லா இருக்கு. அது மாதிரி நல்லா ஆயிலில் வந்து டீப் ஃப்ரை பண்ணாமல் கொஞ்சம் லைட்டாக மேலே மட்டும்தான் ஆயிலோட அந்த இது இருக்குது, ஃபீல் இருக்குது. இது எப்படி பண்ணுவீங்க? நம்ம நார்மலாக வந்து குல்ச்சானா ஒரு பெரிய பெரிய பீசஸாக தான் இருக்கும். சீஸ் ஸ்டாக்கு இல்லை ஆலு ஸ்டாக்கு அதெல்லாம் ஸ்டாக் பண்ணியிருக்கோம். நம்ம தந்தூரி ஓவனில் தான் இருக்கணும். நம்ம இங்கே ஒரு சின்ன பைட்டுக்காக ஒரு ஸ்டார்டர் மாதிரி ரெடி பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக நாங்கள் வந்து சின்ன சைஸாக எடுத்துருக்கோம். இல்லை இது வந்து பெருசாக இருக்கிறது கூட அடிக்கிற ஈஸி. பட் ஆனால் சின்னது வந்து கொஞ்சம் ரிஸ்கிங் கூட தான். ஒரு ஸ்டார்டர் மாதிரி நம்ம ரெடி பண்ணி ஒரு மெயின் டிஷ்ஷை வந்து ஸ்டார்டராக மாற்றி வச்சுருக்கீங்க. ஸோ ஒரு இன்னோவேட்டிவாக ஐடியா. பார்த்த உடனே என்ன எதுவும் வந்து அதாவது அற்புத விளக்கு மாதிரி உள்ள எதுவும் ஒட்டி வச்சுருக்கீங்க. என்ன இருக்குது? இது வந்து கிறிஸ்டல் குல்சன். வா, நாம் வந்து மைதாவில் தான் பண்ணுவோங்க. இது வந்து நம்ம ஆர்டர் காஃபி காப்பில் பொட்டேட்டோ ஸ்டார்ச், வீட் ஸ்டார்ச் இதில் பண்ணியிருக்கோம். அது பார்த்துட்டு உங்களுக்கு கிறிஸ்டல் மாதிரி இருக்கும். உள்ளே வச்சுருக்க ஸ்டஃபிங் வெளியில் தெரியும். நல்லா கிறிஸ்டல் தெரிஞ்சு வச்சுருக்கோம். நல்ல ஜூஸியாக இருக்கும். ஜூஸியாக இருக்கும். நல்ல ட்ரெடிஷ்னலான டிஷ். இது எந்த கம்பெனியோட டிஷ்? ஆக்சுவலி இந்த சைனீஸ் டிஷ்ஷு, நேபாளிஸ் உங்களுடைய டிஷ். நேபாளிஸோட ஃபேவரட் டிஷ். ஸோ இதுக்கு வந்து இந்த ரெண்டு டிப்போம். இது என்னது? இது வந்து சோயா சாஸ். சோயா ஹனி செசமி சீட்ஸ் போட்டுருக்காங்க. நம்ம சைனீஸ் ஃப்ளேவர் வந்து இருக்கிற மாதிரி. இது அது வந்து ஸ்வீட் அண்ட் ஸ்பைசியாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஸ்வீட் அண்ட் ஸ்பைசி. உள்ள என்னென்ன வச்சுருக்கீங்க? உள்ள வந்து சிக்கன் ஒன்று சிக்கன் செசமி ஆயில் கார்லிக் சிக்கன் நல்லா குக் ஆகிருக்கு. ஒரு நல்ல ஒரு மாதிரி சாஃப்டாக. சில சிக்கன்லாம் ஓவராக குக் ஆகிடுச்சுனாமே ரப்பர் மாதிரி இருக்கும். பட் ரொம்ப நல்லா குக் ஆகிருக்கு. அண்ட் அந்த கிறிஸ்டல் கிளியராக இருக்கிறத சூப்பராக அச்சீவ் பண்ணியிருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்குது. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து உங்களுக்கு மொத்தத்தில் சாப்பிட்றீங்க அந்த பேஸ் சாப்பிட்ற மைதா சாப்பிட்ற மாதிரி உங்களுக்கு முந்தும் இருக்கிற மாதிரி இருக்குது. நீங்கள் ஆர்பீஸ் வந்து ஈஸியாக சாப்பிடலாம். அவ்வளோ வந்து ஈஸியாக சாப்பிடலாம். அவ்வளோ மைல்டாகவும் இருக்கும், ஈஸியாகவும். ப்ரெசன்டேஷனும் ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ இதுக்கு வந்து நீங்கள் இந்த சாப்ஸ்டிக் கொடுத்துருந்தீங்க. நான் வந்து ஏதோ பப்ளிக் ஸ்டண்டெல்லாம் ட்ரை பண்ண வேணாமேன்னு சொல்லிட்டு தான் கையிலே எடுத்து சாப்பிட்டுட்டேன். மதுரைக்காரங்க கையிலேயே சாப்பிட்டுடலாம். அது நம்மளுக்கு கையே ஸ்பூன் தான். இதை நம்ம வந்து ஹாட்டாக வச்சுக்கிறதுக்கு இந்த அழகான ஒரு டிஃப்ரெண்ட்டாக வந்து ப்ரெசன்டேஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட் இது நான் வந்து இந்த கொரியன் ட்ராமாஸில் பார்த்துருக்கேன். இது என்னது? இது வந்து வெஜ் சுஷி. ஓகே. இது எப்படி சாப்பிடுறதுன்னு ஏதாவது இதுக்கு எதுவும் ப்ரொசீஜர்ஸ் இருக்கா? கையிலே சாப்பிடலாம், கையிலே போயிருங்க அப்படின்றீங்க. இதுக்கு ஏதாவது டிப் இருக்கா? ஓகே, இதுக்கு வந்து நம்ம இந்த டிப் வைக்கிறோம். இது இந்த சீட் பற்றி சொல்லுங்க. இந்த சீட் வந்து நம்ம நிறைய பார்க்குறோம். இந்த சீட் என்ன சீட்? இது வந்து நூரி சீட். நூரி சீட். ஓகே. கல்பாசி
ஆமாம்மா பாறையில் இருக்கிற சீட்டு. ஓகே. அது வந்து ஜாப்பனீஸ் ரைஸ். அது ஆக்சுவலி அந்த ரைஸ் பயங்கர ரிச்சான ரைஸ். நார்மலாக வந்து இப்போ 1 kg வந்து 80 rupees to 100 rupees வந்து இது வந்து 500 rupees per kg. ஓகே. இந்த ஸ்டிக்கி ரைஸ்ன்னு சொல்லுவாங்க அதுதான். ஓகே ஓகே. அதாவது நம்ம வீட்டிலலாம் அந்த சின்ன பாப்பாங்க அந்த பிடிஎஸ் கொரியன் ட்ராமாஸ்லாம் பார்த்து இதெல்லாம் நமக்கு பழக்கப்படுத்தி வச்சுருக்காங்க. ஸோ இப்போ வந்து நிறைய பேருக்கு இதெல்லாம் ரொம்ப பிடிக்குது. இந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் எங்கே கிடைக்குதுன்னு தேடி போய் பார்க்குறாங்க. ஸோ இது ரொம்ப நல்லா இருக்குது, பார்க்கறதுக்கு ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ டேஸ்ட் பண்ணி பார்க்குறேன். ஆக்சுவலி இது ஒரிஜினல் வந்து இன்னும் ராவாக இருக்க மாதிரி இருக்கும். நம்ம மாத மக்களுக்காக நாங்கள் வந்து கொஞ்சம் ஃபியூஷனாக நம்மளும் சாப்பிட்ற மாதிரி. ஏன்னா அது லாஸ்ட் மந்த் வந்து நான்வெஜ்லாம் வந்து அத்தன்டிக்கான சாப்பிட மாட்டாங்க. நம்ம இதே ப்ரான் கொடுக்குறோம், சிக்கன் கொடுக்குறோம். ஸோ அதை வந்து நமக்கு கிரில் பண்ணி நம்ம மக்களுக்கு ஏற்ற மாதிரி அதே அந்த அத்தன்டிக்கோட இதுவும் மாறி இருக்கிறதுக்காக ஒரு இதாக இருக்கும். ஆமாம், மோஸ்ட்லி சைனீஸ் ஜாப்பனீஸ் எல்லாம் வந்து ராவான மீட்டே அப்படியே சாப்பிடுவாங்க. அங்கே எதை தான் அவங்க சாப்பிடல, எல்லாத்தையுமே சாப்பிட்றாங்க. ராவம் பார்த்தா கூட கட் பண்ணி சாப்பிடுவாங்க. அந்த ஏரியா பக்கமே நம்ம போகக்கூடாது. ரொம்ப நல்லா இருக்கு, அந்த ஃப்ளேவர் ரொம்ப நல்லா இருக்கும். பட் அந்த ரைஸ் புதுசாக இருக்கு, ஒரு நார்மல் ரைஸ் மாதிரி இல்லை, நல்லா இருக்கும். ஸ்டிக்கி ரைஸ். இது பொட்டேட்டோ சீஸ். பொட்டேட்டோ சீஸ் நம்ம ஊர் கோலா உருண்டை மாதிரி இருக்கு, ஆனால் ஒரு மாதிரி நல்லா ஃப்ளஃபியாக இருக்கும், கிரன்ச்சியாக இருக்கும், உள்ள சீஸ் ஸ்டஃப் இருக்கும். ஓகே, இதை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பொட்டேட்டோ சீஸ் பால். ஸோ இதுக்கு வந்து ஒரு டிப், இது மைனஸ் 1000. வெளியே கிரன்ச்சியாக இருக்கும், உள்ள சீஸாக இருக்கும், ரொம்ப நல்லா இருக்கும். மோஸ்ட்லி வந்து இந்த டிஷ்ஷை பொறுத்த வரைக்கும் நம்ம சின்ன குழந்தைங்களாம் வந்தோடனே பார்த்தோன்னே எதுவும் பால்பா அப்படின்னு சொல்லி வாங்கி சாப்பிடணும்னு ஆசைப்படுவாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு டிஷ் வந்து இது. ஸோ ரொம்பவே நல்லா இருக்கு. நைட்டில் நார்மலாக இந்த சீஸ் பால் நகர்ஸ் போனீங்கன்னா எல்லாமே ஃப்ரோசன் தான் வச்சுருப்பாங்க. நம்ம இங்கே வந்து ஃப்ரோசன் இது இல்லை, அளவு இல்லை நம்ம. ஸோ நம்மளுடைய இது வந்து காய் ஜிஞ்சர். இது வந்து இதுக்கு ஒரு டைஜஷன் பண்ணுறதுக்காக தான் அந்த ஜிஞ்சர். அது லைட்டாக டேஸ்ட் பண்ணிப்பாங்க. ஜிஞ்சரா? ஜிஞ்சர், தாய் ஜிஞ்சர். இது அப்படியே சாப்பிடலாமா? லைட்டாக ஒரு பிஞ்ச் சாப்பிடும். இது வந்து ஒரு தாய் ஜிஞ்சரா. அது எல்லாத்தையும் சாப்பிட்டேன்னா இதெல்லாம் நான் சாப்பிட முடியாது. அதனால ஓகே. அது ஏன்னா அந்த ரா மீட் வச்சுருக்கனால அந்த டைஜஷன் வச்சுருக்காங்க. அழகாக ரோஸ் மாதிரி அந்த ஜிஞ்சரை பண்ணியிருக்கீங்க, ரொம்பவே நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. ஆமாம், அந்த கொரியன்ஸ் அண்ட் சைனீஸ் எல்லாமே இந்த மாதிரி பிக்கிள்ஸ் அதிகமாக விரும்புகிறாங்க இல்லையா, சோக் பண்ண பிக்கிள்ஸ் இல்லையா, ரொம்ப நல்லா இருக்கு. ஸோ நெக்ஸ்ட் டிஷ் பார்த்தீங்கன்னா பார்க்கறதுக்கு ஒரு மாதிரி சீஸியாக இருக்குது, ஏன்னா அது சீஸில் தான் பண்ணியிருக்காங்க. ஸோ இதோட பேர் சொல்லுங்கள். ஃபுல் சீஸ் கார்லிக். ஃபுல் சீஸ் கார்லிக். ஓகே. இது வந்து எந்த ஏரியாவிலேருந்து ஸ்டார்ட் பண்ணணும்னு ஏதாவது சம்பிரதாயங்கள்லாம் இருக்கா? உங்களுக்கு பிடிச்சது ஸ்டார்ட் பண்ணலாம். எங்கே எடுத்தாலும் சீஸியாக தான் இருக்கும். எங்கே எடுத்தாலும் சீஸியாக தான் இருக்குமா? ஸோ நம்ம இந்த ஏரியாவிலேருந்து, குட்டி ஏரியாவிலேருந்து ஸ்டார்ட் பண்ணுவோம். சூடாக சாப்பிடுவோம், இன்னும் சீஸ் ஃபுல்லாக சாப்பிடுவோம். ஸோ இப்போவே சூப்பராக இருக்குது பாருங்க. அந்த அந்த இழுக்கும்போது அது வந்தால் தான் மனசு திருப்தியாக இருக்கும். ஸோ ரொம்பவே அழகாக இருக்குது. இந்த கார்லிக் பிரெட்டோட அது எக்ஸ்டீரியர் வெர்ஷன் ரொம்ப நல்லா இருக்குது. அந்த சீஸோட அந்த இது வந்து நல்லா கண்டிப்பாக. இப்போ வந்து நெக்ஸ்ட்டு இது என்ன? இது நம்மளுடைய ஸ்பெஷல் சிக்கன். ஆக்சுவலி நார்மலாக வந்து இப்போ கேம் அப்படின்னு போயிட்டாங்கன்னா எல்லாத்தையும் வந்து அந்த விசில் ஓகே ரொம்ப அது வந்து சிக்கனோட ஜூசினஸ்லாம் போயிடும். ஓகே. அதனால் வந்து சாப்பிட்றப்ப அந்த சிக்கன் சக்கை சாப்பிட்ற மாதிரி தான் இருக்கும். அந்த சிக்கனோட ஃப்ளேவர் வந்து ரிச்சஸில் இருக்கும். பட் இது வந்து ஃபுல்லாக நம்ம சாக்கோல்லே கிரில் பண்ணிடுவோம். ஓகே. ஃபுல்லாக சாக்கோல் தான். ஸோ ஜூஸியாக இருக்கும், டெண்டராக இருக்கும். நீங்கள் சாப்பிடலாம். இப்போ நான் ராஜ்கிரணா மாற போகிறேன் பாருங்க. ஸோ இதுதான் நெக்ஸ்ட் நான் சாப்பிட போகிறேன். இதுக்கெல்லாம் தேவையில்லை, அப்படியே வந்தது. நைஸ். மற்றது வந்து மேலே ஸ்கின்னே ரொம்ப ட்ரையாக இருக்கும். 4 hours 5 hours ஆமாம், அந்த உரிச்சு எடுப்பாங்க இல்லையா, ரொம்பவே நல்லாயிருக்கும். ஸோ செஃப் இப்போ வந்து ஒவ்வொரு டிஷ்ஷும் ஒவ்வொரு இடத்துலேருந்து வந்திருக்கும் இல்லையா. ஸோ அந்த வகையில் ஸோ இங்கே இருக்கிற நிறைய இடங்கள்லேருந்து வந்து டிஷ் வந்து இங்கே வச்சுருக்கீங்க. ஸோ ஃபஸ்ட்டு இந்த டிஷ்லேருந்து ஸ்டார்ட் பண்ணலாம். இந்த டிஷ் பற்றி சொல்லுங்கள். ஆக்சுவலி இது வந்து தந்தூர் ஆப்பான் டிஷ். ஆக்சுவலி ஆப்பான் தான் தந்தூர் ஃபஸ்ட்டு வந்து இது வந்து சில்லி சீஸ் குளிச்சா பாக்கெட்டு. இது வந்து நம்ம தந்தூர்
பாட்டில் வந்து பண்ணுறது சீஸ் ஸ்டப் பண்ணி குல்ச்சா டைப்பில் நம்ம எடுக்கிறது. இது கொடுக்க வந்து பட்டர் நான்வெஜ் கிரேவினா பட்டர் சிக்கன் கிரேவி, வெஜ்ஜில் பன்னீர் பட்டர் மசாலா கிரேவி சொல்லுவாங்க. ஸோ ரிச்சாக இருக்கும் கேஸ்நட் அண்ட் மக்னி கிரேவி. ஓகே, அதாவது பன்னீர் பட்டர் மசாலா, இன்னொன்று என்ன சொன்னீங்க? பட்டர் சிக்கன். பட்டர் சிக்கன் கிரேவி வந்து நீங்கள் இதுக்கு வந்து இதை டிப்பாக கொடுக்குறீங்க. ஓகே, ஸோ நெக்ஸ்ட் வந்து இந்த ஐட்டம் இதை பற்றி சொல்லுங்கள். சைனீஸில் வந்து மோமோ சொல்லுவாங்க, தின்சம் சொல்லுவாங்க. நம்ம வந்து இது அத்தன்டிக் ஃபுட்டு. இது பேஸ் வந்து டாபிகா. ஓகே, டாபிகா வித் பொட்டேட்டோ ஸ்டார்ச், வீட் ஸ்டார்ச். ஓகே, இதோட ஸ்டஃபிங் என்ன இருக்கு? சிக்கன், மின்ஸ்டு சிக்கன், செசமி ஆயில், ஜிஞ்சர் கார்லிக், சீசனிங். ஓகே, ஸோ அதை பேஸ் பண்ணிருக்கு. லைக் இப்போ ரீசெண்டாக வந்து அந்த மோமோஸ்க்கும் இதுக்கும் என்ன டிஃப்ரென்ஸ் இருக்கு? அது மைதா பேஸ். மோமோ வந்து மைதா பேஸ். இது வந்து நம்ம ஆர்கானிக் ஃப்ளார், டாபிகா ஃப்ளார் பண்ணுறோம். ஓகே, ஸோ இந்த டிஷ் வித்தியாசம். ரெண்டுக்குமே வித்தியாசம். ஆமாம்மா, நான் சாப்பிட்றப்பே தெரிஞ்சுது. ஏன்னா அது வந்து ரொம்ப ஹெவியாக இருக்கும், அந்த உள்ள இருக்க ஸ்டஃபிங் கொஞ்சமாக இருக்கும். இதோட பன்னு சாப்பிட்ற மாதிரி இருக்கும், ஃபில்லிங் சாப்பிட்றது. நம்ம வந்து ஃபில்லிங்ஸ் அப்படியே அந்த டேஸ்ட் அப்படியே இருக்கும், ஜூஸ்னஸ். ஓகே, ஸோ இந்த டிஷ் வந்து எந்த ஆரிஜின்ல வந்துருக்கு? இது வந்து ஆக்சுவலி ஜாப்பனீஸ். ஓகே, ஆனால் எல்லா சைட்லேயும் சாப்பிட்றாங்களே. அது ஒரு சில ஃபுட்டு வந்து எல்லா இடத்துலையும் கிடைக்கிறதுனா கான்டினென்ட்னு சொல்லுவாங்க, கண்டங்கள் தாண்டி கிடைக்கிறது. அது மாதிரி இப்போ ஜாப்பனீஸ் ஃபுட்டும் இப்போ நம்ம மதுரை வர வந்திருக்கு. மதுரை ஏதாவது ஒரு 5 ஸ்டார் ஹோட்டலில் தான் இந்த மேக்ஸிமம் சென்னை, பாம்பே மாதிரி இருக்கும். மதுரையில் ஐ திங்க் தாஜ்லனா எங்கேயாவது ஒரு பொஃபேல எனக்காவது ஒரு விஐபி வந்து வச்சுருப்பாங்க. இந்த ரெஸ்டாரண்ட் டைப்பில் வந்து நம்ம தான் ஃபர்ஸ்ட் டைம் ஜாப்பனீஸ். இல்லை, நானும் இது வந்து நம்ம வீட்டில் யாராவது கேட்டாங்கன்னா இது எங்கே கிடைக்கும் அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. இது எனக்கு வாங்கிட்டாங்கன்னு சொல்லுவாங்க. நான் இது எங்கே கிடைக்கும்னு எனக்கு தெரியாது, என்ன ஆள் விடுங்க. ஆனால் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் மதுரைக்குள்ளே நான் வந்து இந்த டிஷ்ஷை வந்து நான் பார்க்குறேன். நல்ல ரெஸ்பான்ஸ் ஏன்னா இங்கே கிடைக்காது. அதனால் வந்து இப்போ சென்னையில் இருக்கவங்க, மும்பையில் இருக்கவங்க, ஐடியில் இருக்கவங்க, அவங்களாம் வந்து நம்ம ஆடு பார்த்துட்டு வந்தோடனே அவங்களே வந்து ஆக்சுவலி மெனுலேயே நாங்கள் பேர் போடலை. நம்ம மக்களுக்கு இது செட் ஆகுமானான்ட்டு நாங்கள் யோசிச்சுட்டு வந்துட்டு மெனுவில் ஆட் பண்ணோம். பட் ஆனால் வந்து நம்ம ஆடு பார்த்து இங்கே கிடைக்குன்னு வந்து இது வந்து ஆர்டர் பண்ணுறாங்க. ஸோ அந்தளவுக்கு நல்லா ரீச் ஆகிருக்கு. கண்டிப்பாக இது வந்து நிறைய குழந்தைங்களுக்கு அண்ட் யங்ஸ்டர்ஸ்க்கெல்லாம் இதை ட்ரை பண்ணணும்னு ரொம்ப ஆசை இருக்கும். ஏன்னா நிறைய பேர் வந்து கொரியன்லாம் பார்க்குறவங்களுக்கு வந்து இது ரொம்ப பிடிச்சிருக்கு. ஸோ இந்த டிஷ் வந்து எந்த ஆக்சுவலி பொட்டேட்டோ சீஸ் பால் வந்து ஒரு இட்டாலியனோட ஸ்டார்டர். நமக்கு ஏற்ற மாதிரி இந்தியனுக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் ஃபிஷ் அதில் ஆட் பண்ணி எல்லாம் இந்த செஃப்ல எல்லாருமே என்ன பண்ணுவாங்க தெரியுமா? அது வந்து அந்த டிஷ்ஷு ஆனால் நம்ம இந்தியன் ஸ்டைலில் வந்து திணிக்கணும் அப்படின்னு சொல்லி ஏதாவது ஒன்று பண்ணிடுறீங்க. நமக்கான ஒரு டச் இருக்கணும், நம்ம மக்களுக்கு ஏற்ற மாதிரி ஒரு ஃப்ளேவர் இருக்கணும். ஆமாம், மதுரைக்காரங்களை பற்றி நீங்கள் சும்மா நினைக்கக்கூடாது. ஏன்னா வந்து என்னப்பா அது உப்பே இல்லை, என்னப்பா அது உரப்பே வேகவே இல்லை அப்படின்லாம் சொல்லிடுவாங்க. அதனால் அந்த ஃபியூசன் வந்து கொஞ்சம் இது பண்ணுறது நல்லது அப்படின்பாங்க. ஸோ இந்த டிஷ் இதுவும் இட்டாலியன். ஓகே, ஸோ இதில் ஏதாவது ஸ்பெஷாலிட்டி இருக்கா? ஏன்னா அந்த சீஸுங்கிறது நம்ம நிறைய இடங்களில் பார்த்தோம், அது ஒரு டாப்பிங்ஸாவோ அந்த மேலே இருக்கிற லேயராக மட்டும்தான் இருக்கும். பட் சீஸை வச்சே இப்படி பண்ணுறது என்ன மாதிரியான ஒரு? ஆக்சுவலி இந்த நம்ம போட்டிருக்க சீஸே வந்து ரொம்ப எக்ஸ்பென்சிவான சீஸ். அந்த சீஸ்க்கு பேர் சீஸ் வந்து அது மசாலாவே வந்து நம்ம யூஸ் பண்ணுற சீஸ் வந்து கொஞ்சம் எக்ஸ்பென்சிவான சீஸ். அப்படியே உங்களுக்கு ரப்பர் மாதிரி வெளுத்தா வரும். நல்லா சூடாக இருந்தால் சாப்பிட்றப்போ வந்து உங்களுக்கு ஃபுல்லாக அப்படியே வரும். ஃபுல்லாக சீஸ் தான் அது. ஓகே, இது எல்லாமே எந்த ஏரியாவிலேருந்து வந்துச்சுன்னு சொல்லிட்டீங்க. இது நம்ம சுட்ட கோழி எங்கேருந்து வந்துச்சு? ஆக்சுவலி இந்த தந்தூரி இது வந்து அர்ஜுன் வந்து அப்பான் தான். அதுக்கப்புறம் பஞ்சாப்ல இருந்து தான். பட் இது வந்து நம்மளுடைய ஸ்டைல், எங்களோட ஓன் ஸ்டைல், ஓன் மசாலா, ஓன் இது எல்லாமே எங்களுடைய. ஓகே, ரொம்பவே நல்லா இருக்கு, புதுசாக இருக்கு, கிடைக்காத விஷயங்கள்லாம் இங்கே கிடைக்குது. ஸோ கண்டிப்பாக நீங்களும் சினி சுவை ரெஸ்டாரண்ட் வந்து சாப்பிட்டு பாருங்க. அடுத்த டேஸ்ட் ஆஃப் மதுரை வீடியோ வந்து நான் மீட் பண்ணுறேன். பாய்.